நம்மளோட துளுநாட்டில் அஷ்டமின்னு சொல்லிக்கிட்டு கிருஷ்ண ஜென்மாஷ்டமி டைமில் ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ் கொட்டிகைன்னு சொல்லுவாங்க, அதை பண்ணுறாங்க. ஸோ அதை நாங்கள் ஏன் சிக்கனில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினச்சோம். அதை ஒரு முயற்சியாக ட்ரை பண்ணோம். வாங்க பார்க்கலாம். ನಮ್ಮ ತುಳುನಾಡು ಅಷ್ಟಮಿ ದಾನಿ ಕೊಟ್ಟಿಗೆ ಮಲ್ಪನ ಕ್ರಮ ಉಂಟು. ಒಂದೊಂಜಿ ನಮ್ಮ ತುಳುನಾಡದ ಬಾರಿ ಪರಪೋಕು ಅಂತ ಪನ್ನೋದು. ಅಂಚನೆ ಈ ಕೊಟ್ಟಿಗೆ ದಲಕನೆ ಕೊಟ್ಟಿಗೆ ಸುಕ್ಕ ಮಲ್ತನ ಇಂಚ ಪನ್ಪಿನಿ ನಮ್ಮ ಆಲೋಚನೆ ಮಲ್ತ ಅಂಚದಿತ್ತೆ ಕೊಟ್ಟಿಗೆ ಸುಕ್ಕ ಮಲ್ಪೆರ ಪಿದಾರ್ದ. இதுக்கு நாங்கள் முழுசான ஒரு வாழைப்பழத்தோட இலையை எடுத்துக்கிட்டு அதை நல்லா சூட வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணிக்கிறோம். 2 கிலோ வெயிட்டான ஒரு 2 நாட்டுக்கோழியை எடுத்துக்கிட்டு அதை நல்லா கட் பண்ணிக்கிட்டு வாஷ் பண்ணிக்கிட்டு வச்சுக்கிறோம். 2 ಊರ್ದ ಕೋರಿಗೆ ತಂದು ಐನು ಪೊರ್ಲುಡು ತುಂಡು ಮಲ್ತದ ದಿಕ್ಕದು ಕೊಟ್ಟಿಗೆಡು ಚಿಕನ್ ಸುಕ್ಕ ಎಂಚ ಮಲ್ಪನೊಂದು ನಿಕ್ಲೆಗ್ ಎಂಗುಲ್ ಬಂದ್ಕೊರ್. இப்போ நாங்கள் இதுக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிக்கிறோம். இதுக்கு நாங்கள் காய்கறி, வெங்காயம், கொத்தமல்லி, புளி, மிளகு, கடுகு, மெந்தை, பூண்டு, உப்பு, மஞ்சள் பொடி, மிளகா, சீரகையை போட்டுக்கிறோம். இப்போ நாங்கள் ஸ்லைஸாக சாப் பண்ணிக்கணும் வெங்காயத்தை எடுத்துட்டு போட்டுப்போம். ಸುರುಕಾದು ಸಣ್ಣ ಮುರಿದಿನ ನೀರುಳ್ಳಿನ ಪಾಡ್ಗ. நாங்கள் ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த மிளகை எடுத்துக்கிட்டு மிக்சியில் போட்டுக்கிட்டு கிரைண்ட் பண்ணிக்குவோம். அதை எடுத்துக்கிட்டு சிக்கனோட கலந்து கொத்தின ಮುಂಚಿನ பொடி ಮಲ್ತದು ಕೋರಿಗೆ ಸೇರಾಗ. கொத்தமல்லி, கடுகு, மிளகு, மெந்தை, மஞ்சள் பொடி, சீரகை எடுத்துக்கிட்டு மிக்சியில் பவுடர் பண்ணிக்குவோம். அதை எடுத்துக்கிட்டு நம்ம சிக்கனோட கலந்துக்குவோம். கொத்தமல்லி, ಎಡ್ಡೆ ಮುಂಚಿ, ದಾಸೇಮಿ, ಮೆತ್ತೆ ನಿನ್ ಪೂರ ಪೊತ್ತುದು பொடி மல்த்தது மஞ்சள் பொடி சேராது இந்த வேற காமிக்குவோம். பூண்டையும் காய்த்துறையும் மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் கலந்துக்குவோம். ಬೆಳ್ಳುಳ್ಳಿ, ಬೇಸೊಪ್ಪು ಅಂಚೆ ತಾರೈನ ಬರ್ತದು ಮಿಕ್ಸ್ಡ್ ಕಡತಿನ ಈ ಅರೆಪ್ಪನ್ನು ನಮ್ಮ ಈಗ ಪಾಡೋದಿಲ್ಲ. ஏற்கனவே நினைச்சு வச்சிருந்த புளித்தோட தண்ணியை இதோட கலந்துக்குவோம். கஜிப்பத புளிக்கு நீர் பாடுது. ருச்சிக்கு போட ஐநாத்து அதுக்கு சேராக. ருச்சிக்கு போட ஐநாத்து உப்பு சேராக. போட்டு இந்த எல்லா மசாலாத்தையும் சிக்கனோட நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காண்டி நீங்கள் கையிலே பண்ணிக்கிறது நல்லது. ಪಾಡ್ದಿನ ಮಾತ ಸಾಮಾನು ಒಟ್ಟಿಗೆ ಸೇರಾದು ಮಿಕ್ಸ್ ಮಲ್ಪಗ ಒಂದು ಸರಿ ಬೆರಕೆ ಆವಡು ಇಜಿಂಡ ಉಪ್ಪು ತಾಗುಚ್ಚಿ ಅತ್ತನ ಮುಂಚಿ ಪುರ ಉಯ್ಪುಜಿ ಅಂಚಾದು ಸಮ ನಮ್ಮ ಬೆರಕೆ ಮಲ್ಪೋಡು. ಅವು ಕೈಟ್ ಬೆರಕೆ ಮಲ್ತಂಡ ಬಾರಿ ಎಟ್ಟು. இட்லி பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சம் தண்ணியை போட்டுக்கிட்டு வேக வைப்போம். ತೊಂದರುಡು ಒಂತೆ ನೀರ್ತಿದ್ದು ಎನ್ ದಿಕ್ಕಿಳ್ದಿಕ್ಕ. ஏற்கனவே ட்ரை பண்ணி வச்சுருந்த வாழை இலத்தை எடுத்துக்கிட்டு ரவுண்டாக பண்ணிக்கிட்டு ஒரு சைடில் கட்டிக்குவோம். அதில் நாங்கள் மிக்ஸ் பண்ண சிக்கனும் மசாலையும் போட்டுவோம். ಕಟ್ಟದಿನ ಕೊಟ್ಟಿಗೆಡು ನಮ್ಮ ಬೆರಕೆ ಮಲ್ತಿತ್ತಿನ ಕೋರಿನ ಜಿಂಜಾಗ. இன்னொரு சைட்லேருந்து நாங்கள் வாழை மரத்தில் வர்ற கயிறை எடுத்துக்கிட்டு அதில் கட்டிக்குவோம். இதுக்கு தான் இந்த கயிறை தான் கட்டணும். ஏன்னா மற்ற கயிறை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது கலர் மிக்ஸ் ஆகிடும். ಬಾರಿದ ಬಲ್ಲುನ ತಿಕ್ತದು ಕೊಟ್ಟಿಗೆದ ಕುಡೊಂಜಿ ಮೀನು ಕಟ್ಟುಗ. ಬಾರಿದ ಬಲ್ಲುದ ಬದಲು ಬೇತೆ ಬಲ್ಲು ದೆತ್ತೊನಡೆ ದಯಬಂಡ ಕೆಮಿಕಲ್ ಮಿಕ್ಸ್ ಇಪ್ಪುಂಡು ಇಜಿಂದ ಆಯ್ತ ಕಲ್ಲರ್ ಬಿಡ್ರೆ ಸಾಧ್ಯತೆ ಇಪ್ಪುಂಡು. ನಮ್ಮ ಕೊಟ್ಟಿಗೆ ಕಟ್ಟದೀತಿನೇನು ತೊಂದರದ ಮಿತ್ತು ಅಟ್ಟಿ ಉಂಡತೆ ಐತ ಮಿತ್ತು ಜೋಡಿಯಾದ ದೀಕ. பேக் பண்ணி வச்சிருந்த சிக்கனை எடுத்துக்கிட்டு ನಮ್ಮ ಕೊಟ್ಟಿಗೆ ಕಟ್ಟದೀತಿನೇನು ತೊಂದರದ ಮಿತ್ತು ಅಟ್ಟಿ ಉಂಡತೆ ಐತ ಮಿತ್ತು ಜೋಡಿಯಾದ ದೀಕ. நீங்கள் கொஞ்சம் பெண்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா அதோட இருக்கிற தண்ணி அப்படியே கீழே விழுந்துடும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பெண்டிங்கை மெயின்டைன் பண்ணிக்கிறோம். ஆஹா, இதை ஓப்பன் பண்ண உடனே நல்ல சிக்கன் வாசனை அடிக்குது.
சரி இப்பயே சாப்பிடலாம்னு சொல்லி சொன்னிக்கிட்டு வாங்க சாப்பிட்டுக்கிட்டு பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். 4 ಗಂಟೆ ಬೆಂದಿ ಬೊಕ್ಕ ಓ ಹೆಂಚಿನ ಒಂಜಿ ಪರಿಮಳ ತೊಂದೊರ್ದ ಬಾಯಿ ದೆಪ್ಪುನಗನೆ ಐತ ಪರಿಮಳ ಎಂಕಲ ಮೂಂಕುಗ ಹಾಕೊಂಡುಂಡು ಸೂಪರ್ ಇತ್ತೆನೆ ತಿಂಕ ಪಂಪಿನ ಒಂಜಿ ಬಾರಿ ಆಶೆ ಮೂಡೊಂದುಂಡು ಮಾತೆರ್ಲ ಕಾತೊಂದುಲ್ಲೇರು ಹೊರ ಹೆಂಚಾತದ ತೂಕ ಅದು ಹೊಸ ನಮ್ಮ ಪ್ರಯೋಗತೆ. ஆஹா டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொன்னா அடிப்புளி சூப்பர். வா இப்பதான் இருக்கணும் சிக்கன் சொன்னா நல்ல சாப்பாடு.